Hi all, welcome to our channel Durgi Lifestyle. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படினா சல்லானி சில்வர் ஹவுஸ்ல இருந்து எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க நவராத்திரிக்காக. ஸோ அங்கே தான் இன்றைக்கி நாங்கள் போயிருந்தோம். அங்கே இருக்க சில்வர்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கலெக்ஷன்ஸ் சொல்லிட்டு ஈஸியாக சொல்ல முடியாது. அங்கே பார்த்திங்கன்னா கலெக்ஷனுக்கும் மேலே எல்லாமே இருக்கும். எது இல்லைன்னே சொல்ல முடியாது. நீங்களே இந்த வீடியோவில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதெல்லாமே கூடவா இருக்கும் வெள்ளியில் அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக தான் இருந்தது எனக்கே சிலது என்னதுன்னே தெரியல. ஸோ அது எல்லாமே வந்துட்டு அங்கே அழகாக வந்து வெள்ளியில் வச்சுருந்தாங்க. கோல்டு ரேட்டு இப்போ சும்மாவா விற்குது விலை, எப்போவுமே 50,000 60,000 ஆகிடுது. ஸோ வந்துட்டு இப்போது சில்வரும் பார்த்திங்கன்னா அது ஈக்குவலாகவே வந்துட்டு ஃபஸ்ட்டு இருந்த ரேட்டோட இப்போ ரொம்பவே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஆனாலுமே இதெல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, கண்ணுக்கு ரொம்ப சூப்பராக. நம்மளுக்கு இது எல்லாமே இப்போ பார்த்துட்ருக்கீங்க, அது எல்லாமே வந்து தீபாவளி கலெக்ஷன், பட்டாசு அந்த வகை தான். இது புஷ்பானம், சங்க சக்கரம், அது எல்லாமே இதில் இருக்குது. சொல்லப்போனால் ரொம்பவே நல்லா இருந்தது, ஜாலியாகவும் இருந்தது. பார்த்து எல்லாமே என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபிஷ்ஷு, சேவல், அப்புறம் எல்லாமே குட்டி குட்டி இருக்குது. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா அந்த அசோகது, அப்புறம் சிங்கம், பிள்ளையார் அப்படின்ட்டு எல்லா கடவுளோடதையுமே அழகாக வச்சுருந்தாங்க. அழகாக ஆர்கனைஸ் பண்ணி எல்லாமே ஈச் அண்ட் எவ்ரி திங்ஸ் வந்துட்டு அழகாக வச்சுருந்தாங்க. இப்போ என்ன பார்க்குறீங்கன்னா ஹையர் ஃப்ரிட்ஜு தான் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ வெள்ளி ஃப்ரிட்ஜா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து இந்த ஷோகேஸ்லையுமே நம்ம வச்சுக்கலாம். ஸோ வந்துட்டு இது சில்வர் மெயினாக, இந்த இதெல்லாமே வந்து சில்வரில் இருக்குமா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். எல்லாமே வந்துட்டு அந்த கிஃப்ட் ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் நல்லா பெரிய பெரிய சிலது வந்து எனக்கு எதுனே தெரியல இது என்னது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இது எல்லாமே ரொம்பவே அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கு. இது என்ன பார்த்தீங்கன்னா அந்த தாயத்துலலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான். ஆனால் அது அவங்க அவ்வளோ பெருசாக வச்சுருந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது வந்து டீ போட்டு வைப்போம் இல்லையா, அந்த கெட்டில் மாதிரி இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா செங்கோல். நானும் என் ஃப்ரெண்டை தான் போயிருந்தோம். அவங்க என்ன சொல்கிறாங்க நீங்களே கேட்குறேன். சில்வரில் ஹேண்ட்பேக்ஸ் இது பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இந்த